ஹலோ எவ்ரிவன், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சக்திஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யுதுன்ட்டு. இந்த சிக்கன் ரெசிபிக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்து நான் ஃபுட் ப்ராசரில் சாப் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 10 வரமிளகா உள்ளே இருக்க விதைகள் எல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் பொடியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து வரமிளகா, ஒரு 10 வரமிளகாவை நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சுடு தண்ணியில். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு அரை தக்காளி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தாங்க தேவையான பொருட்கள். ரொம்பவே சிம்பிளான டிஷ் இது. இப்போ இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் எடுத்து வச்சுருந்த வரமிளகாவை சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து பொரிச்சிடலாம். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம். நான் இன்றைக்கி வந்து 3 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வணங்கணும். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருந்த தேங்காய் பல்லையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே ஒன்லி ஃப்ரையிங் தான். இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்த்து நம்ம வேக வைக்க வேண்டாம். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த வரமிளகா, ஒரு 5லேருந்து 6 பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ரெசிப்பியில் இஞ்சி கிடையாது, பட் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சேர்க்குறாங்க, அதனால் நானும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போது இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வணக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா 1 kg அளவுக்கு சிக்கன் அண்ட் சின்ன சின்ன பீஸாக நறுக்கின சிக்கன் இது. இந்த ரெசிபிக்கு சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த சிக்கன் வேகிறதுக்கு நம்ம எந்த விதமான தண்ணியும் சேர்க்கல. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வெளியே வரும். ஸோ லிட் போட்டு கவர் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போது 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இன்னும் கூட நல்லா தண்ணி வரும் வெளியே பாருங்கள். இப்போ லைட்டாக தான் தண்ணி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிடலாம். நான் சும்மா ஒரு அரை தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன், லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக. இப்போது தக்காளி ஆட் பண்ண அப்புறம் இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றணும். ஸோ லிட் போட்டு கவர் பண்ணி இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம் சிக்கனை. அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வெந்து வரணும் சிக்கன். இப்போ பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் கொஞ்சமாக தண்ணி வற்றிருக்கு. இன்னும் கூட ட்ரை ஆகணும். கம்ப்ளீட்டாக அந்த மசாலா வந்து சிக்கனில் கோட்டாகி வர அளவுக்கு இது நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். ஸோ தட் சீக்கிரமாக அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 மினிட்ஸாக இப்படி ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்ருக்கேன். நல்லா ஓரளவுக்கு திக்காகிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் 1 or 2 மினிட்ஸ் தான். இப்படி கிளறி விட்டுட்டு இருந்தோம்னா ரெடி ஆகிடும். இதுக்கு எந்த விதமான கரம் மசாலாவோ தனியா பொடியோ மிளகா பொடியோ இல்லை, வெறுமனே மிளகா வச்சு தான் இந்த ரெசிபியோட டேஸ்ட்டே அண்ட் அந்த தேங்காய் தான். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இது வந்து பரோட்டாவோடலாம் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கன். அந்த தேங்காய்லாம் வச்சு சாப்பிடும்போது நம்ம தேங்காய் சாப்பிட்றோமா சிக்கன் சாப்பிட்றோமானே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இதில் இருக்க தேங்காய். அண்ட் இது வந்து ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.